ஹே கைஸ், எப்பயும் போல இல்லாம இந்த தடவை ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட் டிராமா தான் தேடி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன். லவ் மீ இன் 3 days பார்த்தோம் இல்லையா, அந்த டிராமா மாதிரி இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்ட் தான். என்னன்னா, சாயந்தரம் 6 மணில இருந்து நெக்ஸ்ட் மார்னிங் 6 மணி வரைக்கும் நம்ம ஹீரோயின் ஒரு பறவையா தான் சுத்திட்டு கிடப்பாங்க. அது அவங்களுக்கு கிடைச்ச வரமோ இல்ல சூப்பர் பவரோ கிடையாது, அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சாபம். அந்த சாபம் நீங்கணும்னா அவங்களுக்கு 3 கோட்பாடுகள் இருக்கு. அந்த 3 கோட்பாடுகளையும் அவங்க பூர்த்தி பண்ணா மட்டும்தான், அதுவும் 3 மாசத்துக்குள்ள அவங்களுக்கு இந்த சாபம் எப்படி கிடைச்சது, இந்த சாபத்தை அவங்க எப்படி மீண்டு வர போறாங்க, என்ன ஏதுங்கறத நம்ம டிராமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேனல் யாரா புதுசா பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. நான் கொஞ்சம் டிலேவா வந்திருக்க ரீசன்னால நம்மளுக்கு வியூஸ் ரொம்பவும் கம்மியா தான் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. அப்பதான் இன்னும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல போகும். இப்போ நம்ம இந்த எபிசோட்குள்ள போலாமா? எபிசோடோட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணு ஒரு பையனோட கட்டில்ல இருந்து கண்ணு முழிச்சு பாக்குறா. ஐயோ, இவன் கூடயா நான் படுத்து கிடந்தேன், எல்லாமே நேத்து ராத்திரி நடந்த அந்த சின்ன விஷயத்தினாலதான் ஏற்பட்டது, எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சோ தெரியலையேன்னு இவ சொல்லுவா. அப்பதான் கரெக்டா அந்த பிளாஷ்பேக்கு போறாங்க. அந்த பிளாஷ்பேக்ல என்ன காமிக்கிறாங்கன்னா, இவளை பத்தி இவளே பேக்ரவுண்ட்ல சொல்லிட்டு இருக்கா. அவதான் நம்ம கதையோட ஹீரோயின். நான் எவ்வளவு ஒரு அன்பானவ அடக்கமானவ, பெரிய ஒரு லின் குரூப்னு ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்போட ஒரே வாரிசு நான் தான், எங்களுக்கு இருக்க சொத்துக்கள் எண்ணில் அடங்காதவை, என்ன மாதிரி ஒரு அமைதியான பொண்ணை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவா. அங்க பார்த்தா இவளுக்குன்னு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் இது என்ன இப்படி இருக்கு, அது என்ன அப்படி இருக்குன்னு போட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி கொடைஞ்சு எடுத்துட்டு இருக்கா. நீங்க யாருமே எனக்கு தேவையில்லைங்க, இந்த வெளில போங்கன்னு சொல்லிடுவா. அவங்க சரி இவதான் பிடிக்கலங்கிறாளேன்ட்டு அங்கிருந்து வெளியில போவாங்க. நான் சொன்னா உடனே போயிடுவீங்களா, வாங்க ஒழுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா சைக்கோ. இப்ப காமிக்கிற அம்மா தான் இவளை சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டு வராங்க. இவளுக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரு விபத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்க ஏதோ கோவத்துல சொல்லிட்டாங்க, உடனே நீங்களும் வெளில போவீங்களா, போங்க அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விடுவாங்க. இவள ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கத்துல இவளோட கம்பெனில இது ஒரு இத்தனை வருஷம் ஆனிவர்சரின்னு வாங்கல, அந்த மாதிரி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க போல. அதுக்கு இவ ரேம்ப் வாக் நடக்கணும். இவளுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப காமிக்கிறவர் நம்ம கதையோட ஹீரோ. இவர் அந்த கம்பெனியோட பிரசிடென்ட்டா இருக்காரு. அவர்கிட்ட அவரோட அசிஸ்டன்ட் வந்துட்டு, ஃபைனலி இந்த சாத்தான் இப்பதான் மேக்கப்ப முடிச்சிருக்குதான், வந்துரும் அப்படின்னு சொல்லுவாரு. இவன் அது எப்பயுமே இப்படிதானே பண்ணும், தெரிஞ்ச கதை தானே, நீ அதை எதுவும் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஹீரோயினா அங்க என்ட்ரி கொடுத்து அவர் ரேம்ப் வாக் நடந்துட்டு இருப்பா. இப்ப காமிக்கிற கேரக்டர் வில்லி. இந்த வில்லிக்கு ஹீரோயினை கண்டாலே பிடிக்காது. ஆமா, எல்லாரும் கால்ல இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து நிப்பா, மொத்த ஷோவுமே இவ திருடிட்டு போயிடுவா. அதுக்கெல்லாம் சும்மா விட்டுருவனா, உனக்காக ஒரு சரக்கு பின்னாடி வெயிட்டிங்ல இருக்குமா அப்படின்னு சொல்லுவா. பின்னாடி பார்த்தா நிறைய பறவைகளை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, அழகுக்காக கொண்டுட்டு வந்து நிக்கிறாங்க. இவளுக்கு வந்து பறவைனாலே அலர்ஜி போல. ஹீரோ வந்து அலறான், பறவைங்களை யார் இங்க கொண்டு வர வச்சா, பறவைங்கனாலே அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு அதுல ஒரு வியாதி இருக்கு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பா. அவளும் திரும்பி அந்த பறவை எல்லாம் பாத்துருவா. அதை பார்த்த உடனே யார் இதை கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தட்டி விட்டு பயங்கரமா பேய் மாதிரி கத்திட்டு இருப்பா. சுத்தி இருக்க எல்லாருமே இதை போட்டோ எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஹீரோ தான் வந்து இவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். சைக்கோ தனமா நடந்துக்கிறாங்க. இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் தள்ளி விட்டு, இது உங்களோட வேலை தானே, உங்களோட வேலை தானேன்னு கத்திட்டு இருப்பா. அந்த பாட்டிமா தயவு செஞ்சு இப்படிலாம் கோவப்படாதமான்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. நீ பேசாதரை கிழவின்னு சொல்லி அங்க இருக்க ஒரு தலைக்காணியை தூக்கி அடிப்பா. அந்த பாட்டி அங்க போய் இடிச்சுப்பாங்க, இடுப்புல பயங்கரமா அடிபட்டுரும். ஹீரோ ஓடி வந்து அந்த பாட்டியை பிடிச்சுக்கிட்டு, உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா, எதுக்கு தேவையில்லாம இவங்க மேல கோவப்பட்டு இருக்கா, அவங்களுக்கு காயமாகி இருக்கா, அது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்பான். அவ பண்ண காரியத்துக்கு இது அவளுக்கு தேவைதான், இதெல்லாம் ஒழுங்கா பாத்துருக்கணும்ல, நான் எப்படி இப்ப அசிங்கப்பட்ட அப்படி இப்படின்ட்டு பயங்கரமா பேசிட்டு இருப்பா. அவன் கொஞ்சமாச்சும் பொறுமையா நடந்துக்கோ, இந்த அளவுக்கு திமிர் பிடிச்சு நடந்துக்காத, அங்க எப்படி அந்த இன்சிடென்ட் நடந்துச்சுன்ட்டு யாருக்குமே தெரியாது, அப்ப என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ யாரா ஃபர்ஸ்ட், நீ யாரா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க, என் குடும்பத்துக்காக உழைக்கிற நாய் தானடா நீ என்னமோ பெரிய இவன் மாதிரி வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கன்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. மனுஷங்க கிட்ட பேசலாம், உன்ன மாதிரி மிருகத்துக்கிட்டலாம் எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளில போயிடுவா. எல்லாருமே கத்தி அங்கிருந்து வெளில அனுப்பி விட்டுருவா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவளுக்கு ஒரு குரல் கேக்குது, நம்ம செய்யற நன்மைகளுக்கு எப்படி நம்மளுக்கு ஒரு பரிசு கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம செய்யற தீமைகளுக்கும் அதுக்கான தண்டனை நம்மளுக்கு கிடைச்சுதான் ஆகணும், உன்னோட தவறை நீ உணர்ந்தியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யாரு அது, பேய் மாதிரி மறைஞ்சு நின்னு என்னையே கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா, உனக்கு ஒரு வழி ஆக்கிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பா. நீ உன்னோட தவறை என்னைக்குமே உணர்ற மாதிரியே தெரியல, அதுக்கான பனிஷ்மெண்ட்டை உனக்கு நாங்க கொடுக்க வேண்டிய நேரமும் இதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்டே திமிரா பேசுறியான்ட்டு கைய ஓங்குவா. அப்படியே ஸ்டக் ஆயிடுறா. எனக்குள்ள என்ன நடக்குது சொல்லு சொல்லுன்னு கேட்டுட்டே இருப்பா. ஆனா அப்படியே ஸ்டக் ஆகி ஒரு குட்டி பறவையா மாறிடுறா. இதுல எப்படி காமிப்பாங்கன்னா, ஹீரோயினும் காமிப்பாங்க, அந்த பறவையும் காமிப்பாங்க. அந்த பறவை தான் ஆக்சுவலி ஹீரோயின், நம்மளுக்கு புரியணுங்கிறதுக்காக ஹீரோயினியே பறவை கெட்டப்ல காமிப்பாங்க. சோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, ஹீரோயின் பேசுறதெல்லாம் யாருக்குமே கேட்காது. இவ கண்ணாடியில பார்த்து, நான் எப்படி பறவையான, எனக்கே இந்த தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பா. அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் சொல்லுது, நீ பண்ண தப்புக்கான தண்டனை மட்டும்தான் இது, நீ எந்த உயிரினத்தை அளவுக்கு அதிகமா வெறுத்தியோ அந்த உயிரினமே இனிமே நீயா தான் இருப்ப. சாயந்தரம் 6 மணில இருந்து மறுநாள் மார்னிங் 6 மணி வரைக்குமே உனக்கு இந்த தண்டனை நீடிக்கும். அதுக்கப்புறமா தான் உன்னோட சுய ரூபத்துக்கு நீ மாறுவ. அது வரைக்கும் உன்னால வேற எதுவுமே பண்ண முடியாது, நீ இந்த பறவை ரூபத்திலே சுத்திட்டு தான் வந்தாகணும்
ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ ஐயோ நான் எப்படி இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரூம்ல இவளுக்கு வேலைக்காரங்க 2 பேர் இருப்பாங்க. அவங்க உள்ள வருவாங்க. இங்க ஒரு பறவை இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பறவையை பார்த்து எடுத்துட்டு போய் வெளில விட்டுலாம், அந்த ராட்சசி வந்தா இந்த பறவை ஒரு வழி பண்ணிருவா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லி, இன்னொரு பொண்ணு இல்ல அந்த பைத்தியக்காரியை நம்ம வெறுப்பேத்துறதுக்கான சரியான வழி இது மட்டும் தான், தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு போய் வெளில எல்லாம் விட்டுறாத, உள்ளேயே வச்சுப்போம், மறுபடியும் அவகிட்ட அந்த பறவையை விட்டு இன்னும் கொஞ்சம் அவளை டீஸ் பண்ணுவோம், அதுதான் அவளுக்கு எல்லாம் சரியான தண்டனை, எவ்வளவு ஒரு கொடூரமான சாத்தா மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி இவளை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. இவ என்னையே வழி தப்பா பேசுறீங்கன்ட்டு அடிக்கிறதுக்காக வருவா. இப்ப ஒரு குட்டி பறவையா தானே இருக்கா, அந்த பறவை கொத்த வருதுன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க அந்த பறவையை அடிச்சு கொல்லலான்னு பாக்குறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துருவான். அந்த பொண்ணு செருப்பால ஹீரோவை அடிச்சிரும். ஹீரோ அது என்ன பண்ணும், பாவம் சின்ன உயிரினம், உங்களுக்கும் உங்க எஜமானி மாதிரி புத்தி இல்லாம போயிடுச்சா என்ன, பரவாயில்ல நானே அதை பாத்துக்கிறேன்னு சொல்லி அதை இவனோட கையில வச்சுக்கிட்டு நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் சீக்கிரமே உன்னை கொண்டு போய் வெளில விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த பறவை கிட்ட அழகாம பேச்சு கொடுப்பான். நீ என்ன பண்றீங்க, இவங்க எல்லாம் மோசமானவங்க, உன்னை கொண்டிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பறவையை தட்டி கொடுப்பான். இவன் நான் தான் சொல்லுவா. நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதன்ட்டு தலையை தட்டி கொடுப்பான். இவ தோல்ல சாஞ்சிட்டு இருப்பா. கொஞ்ச நேரத்துல கரமோ இவன் மேலே நம்ம சாஞ்சிட்டு இருக்கோம், இவனை கண்டாலே நம்மளுக்கு ஆகாதேன்னு சொல்லி அவன் கையை கடிச்சு விட்டுருவா. அங்க இருந்து வெளியில ஓடிடுவா. இவன் பாக்குறதுக்கு தம் தூண்டு வந்து இது கடிக்கிறது கூட நம்மளுக்கு இவ்வளவு வலிக்குது பாரு அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருப்பான். வெளியில தான் ஒரு படைய வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பறவைகளை பிடிக்கிறதுக்காக. வலை போட்டு பாக்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, பிடிக்கவே முடியல. ஒரு பக்கம் கத்திட்டே ஓடிட்டு இருப்பா. ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துட்டு போதும் நிப்பாட்டுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, அது சின்ன பறவை, அதை போயிட்டு எதுக்கு தேவையில்லாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. அந்த பறவையும் வெளில பறந்து போயிடும். வில்லி வந்துட்டு அந்த பறவையை நாங்க ரெண்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம், இப்ப மொத்தமா எடுத்துட்டு போய் நாங்க கொடுத்தாகணுமே, அவன் கேள்வி கேட்பானே அப்படின்னு சொல்லுவா. இவ மாட்டிக்கிற ஹீரோ கிட்ட. ஹீரோ அப்ப நீ தான் வேணும்னு அவளை பயமுறுத்துறதுக்காக இதை கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்பா. அப்ப கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அவ பாட்டு நெக்லா சிரிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்கா. வெளியில போயிட்டு கார் கிட்ட நின்னு பயங்கரமா அழுதுட்டு இருக்கா. என் எதிர்க்க எல்லாருமே நல்ல மாதிரியா நடந்துக்கிறீங்க, எனக்கு பின்னாடி போயிட்டு அவ்வளவு ஒரு மோசமான ஆயுதத்தை வச்சு என்ன குத்துற அளவுக்கு பேசிட்டு இருக்கீங்க, உங்க எல்லாரையும் நான் திட்டினதுக்கு தண்டனையா நான் இப்ப பறவையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கே இந்த தண்டனைன்னு சொல்லி அழுதுட்டு இருப்பா. அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து பார்த்துட்டு குட்டி பறவை இன்னும் நீ கிளம்பவே இல்லையா, நீ பறந்து போவன் தானே நான் உன்னை வெளில விட்டேன், உனக்கு அடி எதுனா பட்டுருச்சா என்ன, நீ ஒன்னும் கவலைப்படாத, என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நானே உனக்கு பேண்டேஜ் எல்லாம் ஒட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி இவன் பாசமா பேசி வீட்டுக்கு கூட்டு போயிடுவா. இவ அங்க போயும் வாய் ஓய மாட்டுது. இந்த கெட்டப்ல இருந்தாலும் இவளுக்கு என்ன எதுக்குடா உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, உன் வீட்டுக்கு வர யாருக்குடா விருப்பம் அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருப்பா. அவன் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இரு, நான் உனக்கு மருந்து போட்டு விடுறேன்ட்டு அப்படியே பெட்ல விட்டுட்டு இவன் ட்ரெஸ்ஸை கழட்டி குளிக்க போவா. இவ ஐயோ மானங்கட்ட பையன் கண் எதிர்க்கவே எல்லாத்தையும் கழட்டுறானே அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருப்பா. அவன் அங்க இங்க ஓடாத பறவை, உனக்கு அடிபட்டுரும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போவா. ஹீரோயின் நீ சொல்றத நான் என்னடா கேக்குறதுன்னு சுத்தி முத்தி பாத்துட்டு இருப்பா. இவளும் ஹீரோவும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க போல. அந்த போட்டோ அங்க இருக்கு. என் போட்டோவெல்லாம் இவன் எதுக்கு வச்சிருக்கானே தெரியலேன்னு சொல்லி சுத்தி முத்தி பாத்துட்டே இருப்பா. ஹீரோ போயிட்டு வந்துட்டு இவளுக்கு மருந்து போட்டு விட்டுட்டு இருப்பா. அப்பயும் வாய் போயாம எதுனா கத்திட்டே இருப்பா. ஆனா அவன் ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கிறது இவளுக்கு ஏதோ லைட்டா பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா உனக்கு தான் நான் மருந்து போட்டு விட்டல, இங்க இருந்து ஃப்ரீயா பறந்து போ அப்படின்னு எவ்வளவு சொல்லுவா. இவ எனக்கு இப்ப வீட்டுக்கு போகணும்னு ஆசைதான், பட் எனக்கு வழி தெரியாது, நான் எப்படி இங்க இருந்து பறந்து போவேன், இது வரைக்கும் நான் பறந்ததே இல்லையே, நான் இங்கே இருந்துக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவா. ஆனா அதெல்லாம் அவனுக்கு காது கேட்கல. இருந்தாலும் இவ இந்த பறவை பறந்து போகாம இருக்கவே உனக்கு இன்னைக்கு இங்க இருக்கதான் பிடிச்சிருக்குன்னா தாராளமா என் கூடவே இரு அப்படின்னு சொல்லி நெஞ்சில சாய்ச்சி வச்சுப்பான். ஸ்டார்டிங்ல கத்திட்டே இருப்பா. ஆனா போக போக அவன் அழகா தடவி கொடுக்கறது இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சைலண்டா அங்கேயே படுத்துருவா. இப்பதான் ஸ்டார்டிங்ல காமிச்ச சீனை காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் எழுந்து பாக்குறப்பதான் இவ பறவையா இருந்து திடீர்னு தானே மனுஷியா மாறி இருக்கா. பிறந்த மேனில அங்க தூங்கிட்டு கிடக்கா. ஐயோ அவன் பாக்குறதுக்குள்ள கிளம்பி ஆகணுமேன்ட்டு அங்க இருந்து டைரக்டா ரெஸ்ட் ரூம் போயிட்டு அவனோட ட்ரெஸ் எடுத்து மாட்டிப்பா. அவன் அசால்ட்டா ரெஸ்ட் ரூம்ல வரான். இவன் இருக்கிறது தெரியாம இவளும் மறைஞ்சு உட்காந்துட்டு இருக்கா. அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்க இருந்து வெளியில போனோடனே இவ ஒரு வழியா அவனுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்துருவா. வரும்போது அந்த பாட்டி தான் இருக்காங்க. அந்த பாட்டி கிட்ட இங்க பாருங்க 6 மணிக்கு மேல என் ரூம் பக்கம் கூட வந்துடாதீங்க, அப்புறம் பிரச்சனை ஆயிடும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிடுவா. அன்னைக்கு ஈவினிங் 6 மணியும் ஆகுது. இவ மறுபடியும் ஒரு பறவையா மாறுறா. ஆனா இந்த தடவை கொஞ்சம் புத்திசாலித்தனமா இவளுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா. ஆனா அதை சாப்பிட்டு பாக்குறா, இவளுக்கு பிடிக்கவே இல்ல. ஐயோ இது மனுஷங்க சாப்பிடுறது, அப்ப பேர்ட்ஸ்னா எனக்குன்னு தனியா நான் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கணும் போல, பறவைங்க சாப்பிடுற ஃபுட் எல்லாம் மனுஷன் சாப்பிட முடியுமா, அது எவ்வளவு கஷ்டம், கடவுளே ப்ளீஸ் நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன் இந்த அளவுக்கு தண்டிக்கிறீங்க, ஆயுசு முழுக்க பறவையோட ஃபுட் எல்லாம் நான் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவா. மறுபடியும் அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேக்குது. இங்க பாரு உன் ஆயுசு வரைக்கும் யாரும் சாப்பிட சொல்லல, நீ பண்ண தப்புக்கான தண்டனையா தான் நான் இதை உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனா இந்த பனிஷ்மெண்ட் உனக்கு 3 மாசம் தான். இதுல இருந்து நீ மீண்டு வரணும்னா உனக்கு 3 கட்டளைகள் இருக்கு. என்னன்னா எல்லார்கிட்டயும் அன்பா ஒரு பண்பா பணிவா நடந்துக்கணும். இது ஃபர்ஸ்ட். செகண்ட் விஷயம், தான் கிட்ட வேலை செய்யறாங்கல்ல அவங்க கிட்ட எல்லாம் மரியாதையா நடந்துக்கணும், அவங்களுக்கான ரெஸ்பெக்ட கொடுக்கணும், அதுதான் செகண்ட். தேர்ட் ஒன் என்னன்னா தன்னை ட்ரூவா லவ் பண்ற ஒருத்தர் கிட்ட இருந்து கிஸ் வாங்கணும். இந்த 3 விஷயத்தையும் பண்ணிட்டானா அதுவும் 3 மாசத்துக்குள்ள இவ தன்னோட பழைய ரூபத்துக்கே மாறிடலாம். இன்கேஸ் 3 மாசம் தாண்டி இவளால இதை
இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியலன்னா ஆயுசு முழுக்க இவ இந்த மாதிரி சாயந்தரத்துல பறவையாவும் மார்னிங்ல மனுஷியாவும் தான் வாழ்ந்துட்டு வந்தாகணும். இவ சரிடி சூனியக்கார கிழவி, நாளைக்கே இது 3 விஷயத்தையும் முடிச்சிடுறேன்டி, அதுக்கப்புறம் நான் நிரந்தரமா மனுஷியாவே இருப்பேன் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறா. நெக்ஸ்ட் டே இவளை அவனுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவனுங்கள வர சொல்லியிருக்காப்புல, அதுல ஒருத்தன் வந்திருக்கான். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுல இருந்து நீங்கன்னா எனக்கு உயிர் அப்படி இப்படின்னு அவன் பேசிட்டு இருப்பான். ரொம்ப பேசாத, ஒழுங்கா எனக்கு கிஸ் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே அவன் ரொம்ப ஆர்வமா பாஞ்சுக்கிட்டு வருவான். என் கையில தான் கிஸ் பண்ண சொன்னேன்ட்டு ரொம்ப திமிரா அவனை கையில கிஸ் பண்ண சொல்லுவா. அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி சரி ஓகே கையில கிஸ் பண்ணிட்டல கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவா. அவன் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான், என்னங்க கூட சேர்ந்து டேட்டிங் பண்ண போறேன்னு கூப்பிட்டீங்களேங்க, இப்ப கிஸோட அனுப்பி விடுறீங்களேங்கன்னு கேட்டு கத்திட்டே அங்க இருந்து போயிடுவா. இவ எனக்கு தேவைப்படாத நிறைய பழைய கிளாத் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் என்னோட வேலைக்காரங்களுக்கு கொடுத்தேன், அவங்க கிட்ட எல்லாம் அன்பா பண்பா நல்லாவே பேசினேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேரை கூப்பிட்டு என் கையில கிஸ் பண்ண சொன்னேன், அவ்வளவுதான் என்னோட டாஸ்க் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், இனிமே நான் எப்பவுமே ஹியூமனாவே இருக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லி இவளுக்குள்ளே பேசிட்டு இருப்பா. அப்ப ஹீரோவை வர சொல்லிருக்கா. ஹீரோ வந்துட்டு என்னாச்சு உனக்கு அர்ஜென்ட்டா வர சொன்னியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பதறிட்டே கேட்பா. இவ சும்மா உன் பேச்சு கேட்கல, எனக்கு நேரம் இல்ல, வந்து கையில கிஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவா. அவன் உனக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, என்ன விளையாட்டா பேசிட்டு இருக்க, கையில கிஸ் பண்றதுக்கா இவ்வளவு அர்ஜென்ட்னு சொல்லி என்ன கூப்பிட்டேன், அங்க எவ்வளவு மீட்டிங் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் நான் அப்படியே ஹோல்ல போட்டு நீ ஏதோ எமர்ஜென்சின்னு கூப்பிட்டேன்னு பதறிட்டு வந்தேன், இந்த அளவுக்கு ஒஸ்டா நீ நடந்துக்காதன்னு சொல்லி கத்திட்டே இருப்பான். ஹீரோயின் என்ன விட்டா ஓவரா பேசிட்டே இருக்க, ஏதோ தெரிஞ்சவனாச்சேன்ட்டு உனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தேன், என் கையில கிஸ் பண்றதுக்கே இங்க எவ்வளவு பெரிய கியூ நிக்குது தெரியுமா, இதுல உன்னெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு இந்த வாய்ப்பு உனக்கு கொடுத்துருக்கனே நீ எல்லாம் சந்தோஷப்படணும்னு சொல்லி ரொம்ப நெக்கலா பேசுவா. அவன் பைத்தியக்கார சிரிக்கி சும்மாவே இருக்க மாட்டா போலன்ட்டு அங்கிருந்து கோச்சுக்கிட்டு போவா. பொழுது சாய ஆரம்பிச்சிருச்சு. இவ மறுபடியும் அந்த பேர்டா மாறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இவளுக்கு வலிக்கும் போல உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பதறிட்டு இருக்கா. ஹீரோ உடனே துடிச்சு பிடிச்சு இவள அங்க ரூமுக்கு கூட்டு போவான். அவனையும் சேர்த்து கட்டில இவ தான் இழுத்துப்பா. கொஞ்ச நேரம் 2 பேரும் பாத்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க இருந்து வெளியில போ, நீ பாட்டு இதே சாக்குன்ட்டு பக்கத்துல படுத்துப்ப போல அப்படின்னு சொல்லி அவனை அங்க இருந்து வெளில அனுப்பி விட்டுருவா. கொஞ்ச நேரத்துல இவ பறவையா மாறிட்டா. நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியலையே, என்ன ஆச்சு எனக்கு, நீ எனக்கு கொடுத்த டாஸ்க் எல்லாமே நான் கரெக்டா தானே பண்ணேன், அப்படியே எதுக்கு நான் மறுபடியும் இப்ப பறவையா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. கீழே ஏதோ வேற சத்தம் கேக்குது, என்ன ஏதுங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வியூஸை பொறுத்து தான் நான் இதை கண்டினியூ பண்றதோ பண்ணாததோ, ஏன்னா நிறைய ரிஸ்க் எடுத்து இதுக்கெல்லாம் சப்டைட்டில்ஸ் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். மறக்காம லைக் பண்ணிடுங்க. நீங்க சொல்லுங்க கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு. தேங்க்யூ so much for watching. Bye.